Hi friends, welcome to Karthick's Aviary. In the video நம்ம என்ன பார்க்க போறோம்னா நான் நம்ம Aviaryக்காக புதுசா ரெண்டு பேர் காக்டெயில் இன்ட்ரோ듀ஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் உங்ககிட்ட நான் காட்ட போறேன். And also cocktailsக்காக புதுசா ப்ரீடிங் பாக்ஸும் நான் வாங்கியிருக்கேன். அதை பத்தியும் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம காக்கடெயில்ஸை பார்த்துடலாம். இந்த ரெண்டு கேஜில் தான் புதுசாக வந்த பேர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃபேஸ் கிரே, ஃபீமேல் வந்து ஒயிட் ஃபேஸ் கிரே அண்ட் மேல் வந்து அல்பினோ பைடு. ஆக்சுவலாக இவங்களை பேர் பண்ணி 1 வீக் தான் ஆகுது. பாண்டிங் இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் பாக்ஸை இப்போ தான் ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். செகண்ட் பேர் பார்த்திங்கன்னா மேல் வந்து லுட்டினோ அண்ட் ஃபீமேல் வந்து சின்னமான் பேர்ல். இந்த ரெண்டு பேரில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ரெண்டு ஃபீமேலுமே பார்த்திங்கன்னா டேம்டு தான். மேல் ரெண்டுமே வைல்டு, ஃபீமேல் ரெண்டுமே டேம்டு. இவங்களையும் பேர் பண்ணி 1 வீக் தான் ஆகுது. பாண்டிங் நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்கு. பாக்ஸும் ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேரோட ப்ரீடிங் ரிசல்ட்டும் நான் சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி டேம்ட் அண்ட் வைல்டு வந்து பேர் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அல்பினோ பைடு மேல் வந்து வெளியே வந்துருச்சு பாக்ஸில் இருந்து. ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த ஃபீமேல் நேம் வந்து கிரே அண்ட் இந்த பேர்ல் ஃபீமேலோட நேம் வந்து மீனு. மீனு மீனுவா அண்ட் நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்க காக்டெயில்ஸ்லாம் ஒரு வாட்டி பார்த்துடலாம். நம்மக்கிட்ட ஆல்ரெடி ஒரு 3 பேர் காக்டெயில் இருக்குது. இப்போ புதுசாக 2 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக 5 பேர் காக்டெயில் இருக்குது நம்மக்கிட்ட. ஆல்ரெடி இருக்க 3 பேருக்கு வந்து கேஜ் மெஷர்மெண்ட் வந்து 3க்கு 1.5 அந்த மெஷர்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்கேன். இந்த கேஜ்லாம் பார்த்திங்கன்னா 3க்கு 2, ஹைட் 2 அடி. புதுசாக வாங்கின ப்ரீடிங் பாக்ஸ் இந்த 3 பேருக்கு நான் செட் பண்ணிட்டேன். புதுசாக வாங்கின காக்டெயிலுக்கு வந்து பழைய ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கேன் நான். இப்போ நம்ம ப்ரீடிங் பாக்ஸை பார்க்கலாம். இதுதான் அந்த ப்ரீடிங் பாக்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து 5 பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 3 பாக்ஸ் வந்து நம்ம காக்டெயில் கேஜில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து இங்கே 2 பாக்ஸ் இருக்குது. இப்போ இந்த பாக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா லென்த் வந்து 12 இன்ச்சு, பிரெத் வந்து 10 இன்ச்சு. ஸோ காக்டெயிலுக்கு வந்து ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்கும். அண்ட் டோர் வந்து நம்ம வந்து மேலேருந்து இப்படி கீழே ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் வைக்க சொன்னோம். பிகாஸ் பார்த்திங்கன்னா இப்போ இன்கேஸ் கீழேருந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா சிக்கு பொறிச்சதுக்கப்புறம் சிக்கு ஓரமாக இருந்துச்சுன்னா நம்ம ஓப்பன் பண்ணோன்னா சிக்ஸ் வந்து கீழே விழ சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் மேலேருந்து ஓப்பன் பண்ணி இப்படி பார்க்குற மாதிரி இந்த மாதிரி நம்ம டோர் வைக்க சொன்னோம். அண்ட் உள்ளே வந்து சின்னதாக ஒரு லேடர் ஒன்று செட் பண்ண சொன்னோம். ஸோ காக்டெயில் வந்து அதை பிடிச்சி கிளைம் பண்ணி தான் வெளியே ஏறி வரும்.
அண்ட் இது வந்து ஒரு சின்ன குழி மாதிரி நம்ம போட சொன்னோம். முட்டை வந்து உருண்டு ஓடாமல் இருக்கிறதுக்காக இது யூஸ் ஆகும். நம்ம எப்படியும் வந்து காக்டெயிலுக்கு வந்து மரத்தூள் தான் போட போகிறோம். ஸோ இது தேவையில்லை. இருந்தாலும் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சின்னதாக ஒரு குழி மாதிரி போட சொல்லியிருக்கோம். அண்ட் நான் இந்த பாக்ஸஸ் எல்லாமே நான் ரைட் சைடில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அதனால் லெஃப்ட் சைடில் எனக்கு ஓப்பனிங் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி இது செஞ்சது. நல்லா திக்கான ப்ளைவுட்டில் தான் செஞ்சு கொடுத்துருக்காரு. பாக்ஸ் நல்லா குவாலிட்டியாகவே ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கரெக்டாக நம்ம ஆர்டர் கொடுத்து 1 வீக்கில் நம்மளுக்கு பாக்ஸ் கிடச்சிருச்சு. இன்கேஸ் அவரோட கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வேணும்னா நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அண்ட் இன்னொரு சின்ன அப்டேட், நம்ம ஏவியரிக்கு வெளியவே புதுசாக ஒரு கப்பி பாண்டு ஒன்று செட்டப் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது நேற்று தான் பண்ணியிருக்கேன். இதில் இம்போர்ட்டட் கப்பீஸ் விடலான்னு தான் நினச்சேன். ஸோ இங்கே எனக்கு இம்போர்ட்டட் கப்பீஸ் எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால் நார்மல் கப்பீஸ் தான் நான் விட்டுருக்கேன். 4 ஃபீமேல் அண்ட் 2 மேல் விட்டுருக்கேன். இதில் நம்ம நார்மல் கப்பீஸாக இருந்தாலும் நம்ம விடுற டேங்கை பொறுத்து, டேங்க் வந்து நல்லா இருந்து பிளான்ஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நார்மல் கப்பீஸே நல்ல கலரேஷன்லாம் வந்து பார்க்கவே அழகாக இருக்கும். நான் நேற்று தான் இந்த கப்பீஸ் எல்லாம் இதில் விட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 20 குட்டிக்கிட்ட போட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கார்த்திக் சேவேரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.